களைந்த கருவினால் குளைந்த தந்தையின் கதறல் அன்புள்ள மகனே மகளே நீ கருவில் முளைத்து விட்டாய் என்று உன் அன்னை சொன்னதும் நான் தெருவில் திக்குமுக்காடி துள்ளி குதித்துவிட்டு விருந்தளித்தேன் வீதி தோறும் தோரணம் கட்டி தொங்கவிடப்பட்ட மாவிளையின் மத்தியில் காரணம் சொல்லி கடவுளுக்கு நன்றி கூறினேன் என் புத்தியில் உன்னை காண காத்திருக்க வேண்டுமே இன்னும் எட்டு மாதங்கள் என்ற ஏக்கத்தில் இருக்கும் எனக்கு ஏதோ ஒரு காரணத்திற்காக நீ கலைந்து போனாய் என்ற கூச்சல் கேட்டவுடன் நான் அங்கேயே குலைந்து போனேன் என் விந்துவில் முளைத்த விந்தையே நீ விரிச்சமாக வீதியில் நடப்பதற்குள் உனக்கு பரிச்சயமான பாதையை விட்டு பாதியிலேயே சென்றுவிட்டாயே நான் என்ன செய்வேன் உன்னை அள்ளி அணைக்க துடித்த கைகள் ஒடிந்த நிலையில் ஒதுங்கி கிடக்கிறது உன்னை தூக்கி கொண்டு ஓடும் கால்கள் வெட்டுப்பட்டு கட்டுப்போட்டு கயிறில் தொங்குகிறது கண்ணே மணியே தங்கமே வைரமே என்று கொஞ்ச துடித்த என் வாய் பூட்டு போட்டு பூமியில் விட்டது உன்னை தூக்கி வைத்து கொள்ள துடித்த என் தோள்பட்டை தேல் கொட்டிய நிலையைப் போல நீங்கா துயரத்தில் துடிக்கிறது நெஞ்சமோ தீ வைத்த பஞ்சை போல புகைந்து கொண்டே இருக்கிறது நெருப்பு வெளியில் தெரியாமல் சொல் என் கண்ணே சொல் உன்னை கொன்றது யார் இயற்கை உணவை விட்டு செயற்கை உணவிற்கு மாறியதால் நீ மறித்து போனாயோ வைட்டமின்கள் குறைவு என்று மாத்திரைகள் அதிகம் விழுங்கியதால் நீ விலகி போனாயோ சுத்தமான காற்றில் கார்பன் டை ஆக்சைடு மொத்தமாக கலந்ததால் சுவாசிக்க முடியாமல் நீ சுருண்டு போனாயோ சுதந்திர உலகத்தை விட்டு எந்திர உலகத்திற்கு தேடி போனதால் நீ வாடி போனாயோ சாதிக்க பிறக்கும் உன்னை பார்த்து இந்த சாதிக்கு பிறந்தவனே என்று சங்கடப்படுத்துவார்களே அதனால் நீ அழிந்து போனாயோ சாதியை காட்டி சடங்கினை ஊட்டி ஆணவ கொலைகள் அதிகரித்து விட்டதே என்று நீ அழண்டு போனாயோ மதங்களை வைத்து மனித வதங்களை செய்கிறார்களே என்று நீ செயலிழந்து போனாயோ உன் திறமைக்கு இடம் இல்லை என்று முத்திரை குத்திவிடுவார்கள் என்று நிரந்தர நித்திரைக்கு போனாயோ தனித்துவமும் சமத்துவமும் இங்கே இல்லை என்று நீ சரிந்து போனாயோ கத்தி பிறக்கும் காலம் போய் கத்தியை கொண்டு பிறக்கும் காலம் வந்துவிட்டதே என்று நீ கலங்கி போனாயோ விஞ்ஞான மூலம் வேற்று கிரகத்தில் வாழ வழி தேடுபவர்கள் மத்தியில் சிறு குருவிக்கும் வாழ வழியில்லை என்று நீ குலைந்து போனாயோ சொல் என் ஆருயிரே சொல் உன் இறப்பிற்கு யார் காரணம் என்று ஒருமுறையாவது சொல்லிவிடு என்னை நான் திருத்திக்கொண்டு அடுத்த முறையாவது உன்னை நான் பத்திரமாக பார்த்துக்கொள்கிறேன் கொள்கிறேன் நீ இந்த பூமியில் வந்து வாழும் வரைக்கும்